தீபாவளினாலே பட்டாசுனா பின்னாலே புகையும் சத்தமும் வரும். 17 கிராமங்களில் தமிழ்நாட்டில் மட்டும் பட்டாசு 17-18 வருஷமா வெடிக்காம இருக்கிறாங்க. பறவைகளுக்கு கஷ்டமா இருக்கும். நிறைய பிராணிகள் வளர்க்குறவங்களும் பட்டாசு வெடிக்க மாட்டாங்க. அவங்களுடைய பிராணிகள், குறிப்பாக நாய்க்குட்டிகளுக்கு ரொம்ப கஷ்டம்னு. குழந்தைகளுக்கு நிறைய வீசிங், ஆஸ்மா போன்ற நோய்கள் இந்த பட்டாசுனால வருது. எல்லாருக்குமே தெரியும். சாதாரண புகை மண்டலத்திலிருந்துனாலே நமக்கு வீசிங் வந்துடுது. குழந்தைகளுக்கு குறிப்பாக தீபாவளிக்கு முடிஞ்ச அடுத்த நாள் வரும்பொழுது நிறைய குழந்தைகள் பட்டாசு வெடிச்சு, அந்த சில குழந்தைகள் தீக்காயத்தோடும், பல குழந்தைகள் வீசிங்னாலையும் ஆஸ்பத்திரிக்கு வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த பட்டாசு இல்லாமல் கொண்டாடினா நம்ம குழந்தைகளை வீசிங்ல இருந்து கண்டிப்பாக காப்பாற்றலாம். ஒருவேளை மூச்சு கஷ்டம், மூச்சு திணறல் அப்படி வந்ததுனால் உடனடியாக நம்ம இன்ஹேலர் யூஸ் பண்ணுறா இருந்தால் இன்ஹேலரை வீட்டிலே யூஸ் பண்ணிட்டு மருத்துவமனைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதற்கு அந்த வீசிங்கை குறைச்சி குழந்தைய கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி எடுக்கலாம். அதனால பட்டாசு வெடிக்காமல் இருக்கிறது, வெடித்தாலும் புகை இல்லாத பட்டாசுகளை வெடிக்கிறது ரொம்ப நல்லது. நன்றி.